அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு இயற்கை ஆர்வம் கொண்ட குமரி மண்ணை பசுமையை ஆக்கி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மனிதரை பற்றி பேச போகிறோம். அந்த நண்பர் தலவாய்புரம் என்ற ஊரில் இருக்கிறாங்க. திரு பிரபாகர் அண்ணன் அவர்கள் அறிமுகம் ஆவதற்கு முன்பாகவே பல வருடங்களுக்கு முன்பிலிருந்தே குமரியை பசுமையாக்கணும் அப்படிங்கிற நோக்கில் பல இடங்களில் போய் பல வகையான அரிய வகை மரங்களை அவங்க சேகரித்து கொண்டு தன்னுடைய நேரத்தை செலவிட்டு தன்னுடைய பணத்தை செலவிட்டு கொண்டு தன்னுடைய தோட்டத்தில் வச்சு, அங்கே இடம் பற்றாதனால தன்னுடைய மாடியில் வச்சு வளர்த்து பல்வேறு கட்சி சார்ந்த நண்பர்கள், பல்வேறு இயக்கம் சார்ந்த நண்பர்கள், குறிப்பாக குமரி ஜவான்ஸ் நண்பர்கள், இவங்க எல்லாருடைய உதவி வழியாக குமரியில் உள்ள எல்லா ஊருக்கும் அவங்க கொண்டு சென்றுட்டுருக்குறாங்க. ஆனால் அங்கு மரத்தை உருவாக்குவதில் இவருடைய தனி மனித உழைப்பு மட்டுமே. மற்ற இயக்க நண்பர்கள் அவர்களிடமிருந்து மரங்களை விலையில்லாமல் பெற்று குமரி முழுவதும் பரப்புவதில் அவருக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. ஸோ அத்தகைய நண்பரை பாராட்டுறது ரொம்ப முக்கியம் தானே. ஸோ அந்த நண்பர் தன்னுடைய பொன்னான நேரங்களாக இருக்கட்டும், தன்னுடைய பணமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் செலவழித்து விலையில்லாமல் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன் பாராட்டணும் அப்படின்னா, அந்த பாராட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய நோக்கு அவங்க இந்த பயணத்தை தொடங்கும்போது அவங்களுடைய நோக்கு குமரியில் ஒரு 1000 மரங்கள் என்னால் உருவாக்கி நட்டுடணும் அப்படின்ட்டு அவங்க தொடங்கினாங்க. அவங்க தொடங்கிட்டு இருக்கும்போதே சில முக்கியமான நண்பர்களின் அறிமுகத்தினால அவர்கள் இந்த 7000த்திற்கு மேலே மரங்களை அவங்க நட்டு முடிச்சிட்டாங்க. 7000த்திற்கும் அதிகமான மரங்களை அவங்க குமரியில் நட்டு முடிச்சிட்டாங்க. அதாவது உருவாக்கி பல நண்பர்களின் உதவியுடன் நட்டிருக்கிறாங்க. இவருடைய மரங்கள் எங்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய குமரி மாவட்டத்தை தாண்டி இராணுவ வீரர்கள் வழியாக பஞ்சாப் மாநிலத்திற்கு வரைக்கும் இவர் வளர்த்த மரங்கள் அங்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அதாவது அங்கே கிடைக்காத மரங்கள் இங்கு இவர் வழியாக அங்கே போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு கல்லூரிகளாக இருக்கட்டும், தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், பல்வேறு இயக்க நண்பர்கள் உதவியுடன் பல வகையான மரங்களை அவங்க நட்டுட்ருக்குறாங்க. அதில் நானும் பங்கு கொண்டிருக்கிறேன். பல நேரங்களில் நட்டப்பட்ட மரங்கள் வாடி போகும்போது அல்லது வாங்கி சென்றவர்கள் ஒழுங்காக பராமரிக்காமல் வாடும் பொழுது, அந்த வாடலை இவர் காணும் பொழுது கண்கலங்கி ஒரு குழந்தை அழுவதை பார்த்து ஒரு தந்தை கண்கலங்குவது போல உள்ள கலக்கத்தை நான் அவங்க கண்களில் நான் பார்த்துருக்குறேன். அதை பார்த்து எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியம். இவ்வளவு ஒரு ஆர்வமாக, இவ்வளவு ஒரு நேசிப்பாக இந்த மரங்களோடு அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட பேசும்போதெல்லாம் அவங்க சொல்லுவது என்னென்னா, வெட்டுறவங்க வெட்டிகிட்டே இருப்பாங்க, நமது நோக்கு மரங்களை நடுவது, கண்டிப்பாக ஒரு நாள் இயற்கை பசுமை ஆகும். சில நண்பர்கள் சேர்ந்து இயற்கை வளங்களை அழிப்பதற்கு எதிராக போராடினாங்க. அவர்களுக்கு, அத்தகைய நண்பர்களுக்கும் இவர்கள் மரங்களை கொடுத்து அவர்கள் பசுமையாக்குவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க என்பது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியது. ஸோ இத்தகைய குமரியை பசுமையாக்கும் நோக்கில் உழைக்கின்ற அந்த நண்பருக்கு நாம் செய்ய வேண்டியது இந்த பதிவை பகிர்வது மட்டுமே. இந்த பகிர்வது அவர்களுக்கு விருப்பமே இல்லை. அதாவது இந்த பகிரை உருவாக்குவதே அவர்களுக்கு விருப்பமில்லை. பகிர்வது அது அவர்கள் அனுமதிக்கவே மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவி என்னவென்றால், இந்த பதிவை பகிர்ந்து பல மக்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும். சரி, இவங்க யாருக்கெல்லாம் மரங்களை உருவாக்கி கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னா, கட்சி சார்ந்த நண்பர்கள், இயக்கம் சார்ந்த நண்பர்கள், தனிப்பட்ட பெரியவர்கள், முதியவர்கள், தனிப்பட்ட குழந்தைகள், குடும்பங்கள், இப்படி ஏகப்பட்ட நண்பர்களுக்கு அறிமுகமாகி அவர்கள் மரங்களை கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக அவர்கள் பயணம் செய்யும்போது ஒரு பெரிய மாம்பழத்தை பார்த்துருக்குறாங்க. ரோட்டில் விழுந்திருக்கிற பெரிய மாம்பழத்தை பார்த்துருக்குறாங்க. அது பக்கத்தில் பார்க்கும்போது ஒரு மாமரம்.
அப்போ இந்த மாமரம் இவ்வளோ பெரிய மாம்பழத்தை குமரியில் உருவாக்குதா, என்னோடய சிறு வயதிலிருந்து இவ்வளோ பெரிய மாம்பழம் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்ட்டு மறுநாள் நானும் அவரும் சேர்ந்து அந்த மரத்தை தேடி போகிறோம். மரத்தை தேடி போய் அங்கே உள்ள பெரியவரை சந்தித்து கேட்டபொழுது அது ஒரு 100 வருடத்திற்கு மேலேயான ஒரு பழமையான ஒரு மரம். அந்த மரத்தில் உள்ள அந்த காய் வந்து 1.5 கிலோ அளவு எடை உள்ளது. ஒரு மா வந்து 1.5 கிலோ எடைனா அது எவ்வளோ பெரிய ஒரு அருமையான விஷயம். அதை வந்து தேடி அந்த விதைகளை சேகரித்தது மட்டும் இல்லாமல் அந்த விதைகளை பற்றி பல தெரிந்த நண்பர்களுக்கு கூறின அப்புறம் அவர்களுடைய மாவட்டம் சேலம், திண்டுக்கல், கரூர் இந்த மாதிரி பலவிதமான மாவட்டங்கள்லேருந்து மக்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவங்க தன்னுடைய சொந்த செலவிலே திரும்பவும் கொரியர்ஸ் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. அவங்களையும் சேர்ந்து சென்றடைஞ்சிருக்கு. இவங்களும் அந்த இனத்தை அழிவிலிருந்து மீட்டு அந்த விதைகளிலிருந்து மரங்களை உருவாக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் இது. அத்தகைய ஒரு இயற்கை ஆர்வலருக்கு இன்று ஒரு மிகப்பெரிய 2 தேவைகள் இருக்குது. அத்தகைய இயற்கை ஆர்வலருக்கு குமரியில் மிகப்பெரிய 2 தேவைகள் இருக்குது. தேவைகள் அப்படின்னொன்னே நமக்கு பண உதவியா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழும். பண உதவியே அல்ல, அவங்க பணத்தை செலவழித்து விலையில்லாமல் கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அங்கே பணம் தேவையில்லை. அவர்களுக்கு தேவை, அவர்கள் 7000க்கும் அதிகமான மரங்களை தன்னுடைய நிலத்தில் இருந்த மண்ணை வைத்து உற்பத்தி செஞ்சிட்டாங்க. ஆனால் இன்னும் அதிகமான மரங்களை செய்வதற்கு ஊக்கம் இருக்குது. ஆனால் அங்கு மண் இல்லை. அப்போ அந்த மண்ணை தேடி அவங்க நிறைய இடங்களில் கேட்டாங்க. அரசு ஆணைப்படி தனிநபர் மண் எடுத்து செல்ல அனுமதி இல்லை அப்படிங்கிறது தான். அது இல்லாமல் குளங்களில் உள்ள அந்த வளமிக்க மண் வந்து கிடைக்காத ஒரு அரிய வகை. அப்போது அந்த குமரியில் அவருடைய மரங்கள் வந்து குமரி நகராட்சி பூங்காவில் நடுவதற்காக கூட இயற்கை ஆர்வலர் நண்பர்கள் வந்து எடுத்து சென்றிருக்கிறாங்க. இப்போது நாகர்கோவில் திருவனந்தபுரம் அந்த சாலையில் பார்வதிபுரம் பகுதியில் உள்ள மிகப்பெரிய பல மரங்களை உருவாக்கியவரே இவர்தான் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமை. அந்த வழியாக நாங்கள் பயணித்த போது அதில் நிறுத்தி ஒரு கணம் அந்த மரங்களை கவனித்து அதனுடன் மனதளவில் உரையாடிட்டு வருவாங்க. ரொம்ப மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில்லாமல் உழைக்கின்ற ஒரு நபர். அப்போ யாருக்கெல்லாம் அவங்க மரம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அறிமுகம் இல்லாதவங்களுக்கு தான் நிறைய நண்பர்கள், அறிமுகம் இல்லாத நண்பர்கள் தான் நிறைய. அப்போது எனக்கு மரம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கிடம் வரும். உங்களுக்கும் மரம் கிடைக்கும். உங்களுக்கு இடம் இருந்து உங்களால் அதை 100% இழப்பில்லாமல் பாதுகாப்பாக மரங்களை நட்டு பெரிய மரமாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களை அழைத்து தொந்தரவு செய்ய வேண்டாம். அவருடைய வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்பினாலே போதும், அவர்கள் அதற்கு பதில் தருவார். தேவை என்றால் அவர்களே உங்களை அழைத்து பேசுவார். ஆனால் இங்கே முக்கியம் என்ன, நமக்கு மரம் வளர்க்கும் ஆர்வம் மட்டுமே. ஸோ மரத்தின் பலன் எல்லாருமே நம்ம அறிஞ்சிருப்போம். அந்த மரங்களை வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. ஸோ நாம் இருக்கும் ஊர்லேயும், நாம் இருக்கும் மாவட்டத்தையும், நாம் இருக்கும் மாநிலத்தையும், நம்முடைய பூமி தாயை காப்பதற்கும் நம்மளுடைய சந்ததியை காப்பதற்கும் மரங்களின் தேவை மிக மிக அவசியம். ஸோ கடைசியாக அவர்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த பதிவை முடிக்கலாம். அவர்களுடைய தேவை வந்து 1 மண். அப்போது இந்த மண் வந்து அவர்களுக்கு கிடைக்கணும்னா இந்த பதிவு கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியரிடம் சேரணும். அந்த மாவட்ட ஆட்சியர் தானாகவே முன் வந்து அந்த மண்ணை நகராட்சி சார்பாக ஏற்பாடு செய்து அவர்களுக்கு கொடுக்கணும். அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த பதிவின் வெற்றியாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பதிவை பகிர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் கொண்டு சேர்ப்போம். 2வது தேவை வேறொன்றும் இல்லைங்க, நாம் கொடுக்குற அந்த ஊக்கமும் பாராட்டுகளும் தான். அவர்களுடைய அலைபேசி எண்ணை இங்கே நான் பதிவிடுறேன். மர தேவைகளையும் மரங்களை பற்றிய அறிவையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் குழந்தைகளுக்கு மரங்களை வளர்க்க ஆசைகளை ஊக்குவிக்க உங்கள் குழந்தைகளையும் அழைத்து செல்லுங்கள். அவர்களுக்கு மரங்களை பற்றிய அறிவை இந்த நண்பர்களிடமிருந்து நீங்கள் கேட்டு குழந்தைகளுக்கு தெரிவிக்கலாம். அவருடைய விருப்பத்தின் மாறாக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். ஸோ அவர் செய்கின்ற அந்த செயலுக்கு கண்டிப்பாக ஒரு பாராட்டு வேண்டும் அப்படிங்கிறது நம்ம குமரியை சார்ந்த மக்கள் நாம் கொடுக்குற ஒரு அர்ப்பணிப்பு. ஸோ அதற்காக எல்லோரும் இந்த பதிவை பகிருங்க.
தகுந்த அரசு ஊழியர் அதை கண்டு அவருடைய அந்த முயற்சிக்கு தகுந்த ஊக்கத்தை கொடுக்க நாம் முயற்சிப்போம். நன்றி.